சார்பாக நடத்தப்படும் பிற மாநில கலை நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக அஸ்ஸாம் மாநில போடோ மலைவாழ் மக்களின் பாகுரும்பா நாட்டுப்புற நடனம். போடோ மக்கள் இயற்கையோடு காட்டில் வாழும் பழங்குடியினர். பாகுரும்பா நடனம் தாள வடிவில் இயற்கையின் மீதான அவர்களின் அன்பின் வெளிப்பாடாகும். இந்த நாட்டுப்புற நடனம் எளிமையான மென்மையான நடனமாகும். Now we will have the Assam State Bodo Tribal Bagrumba folk dance. Bagrumba folk dance is a colorful folk dance from Assam. கிட்டத்தட்ட பறக்க கற்றுக்கொள்ளும் ஒரு பட்டாம்பூச்சியை போல நளினமாக ஆடும் நடனம் பாகுரும்பா. அந்த நடன நிகழ்ச்சியை தொடர்ந்து நம் தமிழ் மண்ணின் பாரம்பரிய கிராமிய கலைகள் முத்துக்கடல் முரசறையும் தமிழ்நாடு நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடு செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பாக நம் தமிழ் மண்ணின் பாரம்பரிய கிராமிய கலைகளான கரகாட்டம், கைச்சிலம்பம், நையாண்டி மேளம் உள்ளிட்ட இசை நடன நிகழ்ச்சிகள் வழங்குவோர் தமிழ்நாடு கிராமிய கலைகள் வளர்ச்சி மையம், மதுரை. The folk dance and music forms of Tamil Nadu, Kai Silambatam, Karagatam